வணக்கம், நான் அமுதா தேவி. வாங்க அதிர்ஷ்டசாலிகள் நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மருத்துவ குறிப்பு, ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு செல்லுக்கு ஆல்ரெடி வந்துடும். நீங்கள் இதை ஃபஸ்ட்டு அதை செஞ்சுருங்க. விக்கல் வரும். சாதாரணமாக விக்கல் வந்தால் கொஞ்சம் சர்க்கரையை போட்டுக்கோ, தண்ணி குடி அப்படின்னு சாதாரணமாகவே எல்லோரும் சொல்லுவாங்க. அது சாதாரண விக்கலுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு. இல்லைன்னா திடீர்னு ஒரு ஷாக்கு கொடுக்குற மாதிரி ஒரு நியூஸ் சொல்லுவாங்க, அதுலேயே அந்த சரியாக போயிடும். இந்த விக்கல் எதனால் வருது அப்படின்னு சொன்னால், உணவு குழாயும் மூச்சு குழாயுமே ரெண்டும் ஒரே பாயிண்டில் வந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த மூச்சு குழாயில் கொஞ்சம் தடை வரும்போது விக்கல் அதிகமாக வரும். இது விக்கல் வந்துட்ட உடனே சரியாகிறது ஒரு விக்கல், அது எல்லாருக்குமே வரும். ஆனால் அதீத விக்கல், தொடர் விக்கல் நாள் கணக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுனே தெரியாமல் வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் க்யூர் ஆகாது. ஆனால் அது சிம்பிளாக சரி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சே சரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விக்கல் வரும்போது திராட்சை பழம் கண்டிப்பாக வீட்டில் இருக்கும், இல்லைனாலும் பக்கத்தில் கடைகளில் கிடைக்கும். அது திராட்சை ஜூஸு சாப்பிட்டாலே அந்த விக்கல் நின்றுடும். இன்னொன்று, அந்த ஒரு மரத்து கல்லுன்னு சொல்லுவாங்க, அது ஓவர் குளிர்ச்சி, அந்த உஷ்ணத்தினாலேயும் அது வரும் இல்லையா. விக்கல் உஷ்ணத்தினாலேயும் வரும். ஹீட் அதிகமாயிட்டாலும் விக்கல் வரும், காற்று தடப்பட்டாலும் வரும். அந்த விக்கல் நிற்கணுன்னா உடனே குளிர்ச்சியாக ஏதாவது எடுத்து சாப்பிட்றணும். வீட்டில் என்ன இருக்கும், அவசரத்துக்கு என்ன இருக்கும், திராட்சை இருக்கும், நெல்லிக்காய் எல்லோரும் யூஸ் பண்ணுறது தான். வீட்டில் நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்லாம். திராட்சை ஜூஸ் சாப்பிட்லாம். ஜென்ஸ் எல்லாம் வெளியில் போகிற இடத்துல விக்கல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க, போனோன்னே ஒரு ஜூஸு, கத்தாழை ஜூஸு, அது மாதிரி குளிர்ச்சியாக உடம்புக்கு என்ன குளிர்ச்சியாக கிடைக்குதோ அதை எடுத்து சாப்பிட்றணும். சாப்பிட்ட உடனேயும் நிற்கலாம், ஒரு 2-3 தடவை சாப்பிட்டது நிற்கலாம். இளநீர், பதநீர், திராட்சை ஜூஸு, நெல்லிக்காய் ஜூஸு, மோர், இது மாதிரி எல்லாமே சாப்பிட்லாம். ரெண்டாவது, நான் அக்குபஞ்சரில் பாயிண்ட்ஸு சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாக க்யூர் ஆகிடும். இது இப்போவும் திருப்பி சொல்கிறேன், அதீத விக்கல் நிற்க தீராமல் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியும் சரியாகலை அப்படின்னு சொல்கிற விக்கல் இந்த ட்ரீட்மெண்ட்டில், அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். நீங்கள் நம்பிக்கையாக இதை செய்யலாம். நான் பாயிண்ட்ஸு சொல்கிறேன். கழுத்து இருக்கு இல்லைங்களா, இந்த கழுத்துக்கும் இந்த தொண்டைக்கும் இந்த குழி பாருங்க, இந்த இடம் குரல் வள சங்கு, அதுக்கு இடையில இருக்கிற இந்த குழி, இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணி கையை ஒரு 20 தடவை செஞ்சிங்கன்னா விக்கல் நின்றுடும். ரெண்டாவது, நம்ம அல்ல எலும்பு இருக்கு இல்லையா, நெஞ்சு எலும்பு இருக்குது பாருங்கள், கமுக்கட்டுக்கு கீழே 2 சைட்லேயுமே வரியாக எலும்பு போகும். அந்த எலும்புக்கு இடைப்பட்ட இடம். அப்போ அது உங்களுக்கு பாயிண்ட்ஸே தெரியலனாலும் பரவாயில்ல, வலது கையால் இடது கை பக்கமும், இப்படி இடது கையினால் வலது கை பக்கமும் நல்லா அடிச்சுக்கிட்டு தடவி நீவி விட்டிங்கன்னா அந்த பாயிண்டில் விக்கல் நின்றுடும். இது ஒன்று. பின்னாடி முதுகு பக்கமும் நான் படம் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த பாயிண்ட்ஸை பார்த்துட்டு நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக விக்கல் நின்றுடும். தைரியமாக செய்யுங்க, நம்பிக்கையாக செய்யுங்க. வணக்கம்.